हाई फ्रेंड्स वेलकम टू ट्यूटर जोस डाट काम नाम इकपो चईनी फेन प्ीविय वीडियो पाती अब नम्बर एपी और चईनी फेन क्रियेट पड़े अब पातम इत वीडियो अद चईनी फेन एपी कलर नम्बर फिल पड़ो अभी पाकर फर्स्ट पड़को उ चईनी फेन अलक्ट पड़े सेलक्शन टूल पे डबल क्लिक पड़ी अब नम्बर इंटर पाती लाइनसुला नम्बर पेना नम्बर वो आलरे ग्रूप पड़ो नमें तनि तनिया ग्रूप ना पड़े अब वो इंच बेचे ना इेप ना सेलक्ट पड़ी करें सेलक्ट पड़े ना पड़े अब कलर फिल पड़ी करें सर सेलक्ट पड़े उ कलर वेमो अगर फिल पा पड़े अब और आरेंज कलर ना फिल पड़े फिल पड़े पाता अब नमक आरेंज कलर फिल आगे पाती अब नम्बर डार्क कलर फिल पड़ा सर सपोज इतना डबल कलर्स मारे तरह नाम पड़ा इे शेपुक पेन टूल और शेप नाम कलर्स फिल पड़ा ओके पड़ूंग मबी सेलेक्ट पड़को सेलेक्ट पड़े पड़ूंग कलर्स फिल पड़ो सेलक्शन टूल मूल्यम सेलेक्ट पड़े இங்க மேல பாத்தீங்க அப்டினா ஃபில் கலர் இருக்கும் ஃபில் கலர்ல உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நீங்க கொடுத்துக்கோங்க सपोज உங்களுக்கு ப்ளூ கலர் மாதிரி வேணா ப்ளூ கலர்ஸ் கொடுத்துக்கோங்க ஓகேங்களா உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அந்த கலர்ஸ் நீங்க கொடுத்துக்கோங்க இப்ப நான் இங்க பாதி தூரம் வந்துட்டு நான் என்ன பண்றேன் அப்டினா ஒரு ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துக்கிறேன் அடுத்து பாத்தீங்க அப்டினா வேற கலர்ஸ் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம் சரிங்களா இப்ப இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற இந்த 4 5 இதுக்கு மட்டும் நான் என்ன பண்றேன் அப்டினா ப்ளூ ஆரஞ்சு கொடுத்துக்கிறேன் அடுத்து இதுக்கு இது ப்ளூ கலர் ब्लू कलर को अगेन इतक पाती ना अंजीद आरेंज को आना लेफ्ट साइड पाती मूणुक रेडी सेलेक्ट पड़े पड़को आरेंज कलर फिल पड़ो ओके फिल पड़े नार्मला वादी अब डबल कलर्सो नमक फैन क्रियेटा सपोज उ सिंगल कलर नहीं फिल पड़ो ओके नमक अवटन वह नमक रेड कलर इनको अवटन पाती रेड कलर को सपोज उ सिंगल्वे डार्क ब्लू कलर कोल अब इंक्र कलर पाती कलर्सा अब इंजीं आरेंज को अद्क रेड कलर इंजे ब्लू को वह अवटन पाती इंक ब्लू मारे को कलर देवो नहीं चेंज पड़ा सपोज सिंगि कलर मटो अब सेलेक्ट पड़े पड़को ब्लू ब्लैक कलर नहीं फिल पड़ो ओके अपना पड़े अब कंट्रोल ए अभी कंट्रोल ए अब सेलेक्ट आल कंप्लीटा सेलेक्ट पड़े ना पड़े अवटन ब्लैक कलर को ब्लैक कलर को लाइनो तिक्न पाती अब नम्बर वन नाम पड़ी अब जीरो पॉइंट सेवेंटी फाइव अभी कुटो अब नमक अवटन वो तिक्न वो कमिया सर मारे अवटन वह मारे को सपोज नम्बर चईनी फेन के मारे स्टिक वाणा अब सेलेक्ट पड़े डेलीट पड़ो डेलीट पड़ी नाम पड़ा वे क्रियेट पड़ा सर पड़ूंग और चिना सर्किल पटको सर्किल उन्ना कलर वेमो को ओके ना पड़े और एलिप्स टूल और सर्किल कापी पेस्ट पड़ी करें एडिट पापी मतलब एडिट पेस्ट इन फ्रंटन को नमक आब्जेक्ट कापी पेस्ट आरें पाती पड़े इन आल्ट मूल्यम क्लिक पड़ी ना ट्रैक पड़े सर नमक इत मूद सर्किल्स नाम पटर इत नाम पड़ो अब विंडोस पाथ फाइंडर अभी ऑप्शन एड़े डिवाइड अभी कुमें नमक एल ऑब्जेक्टों तनि तनिया वह सर एम नम्बर डिवाइडन को नाम पड़ो राइट क्लिक पड़ी अनग्रूप पड़िड़ें अनग्रूप पड़े रेड नाम रिमूव पड़ी सर रिमूव पड़े शेप मट नाम पड़ा एचिकल ओके नमक शेप मटू ना पड़े शेप मट वरेज वचिक्रे सपोज साइज பெருசு பண்றதா இருந்தா பெருசு பண்ணிக்கோங்க பண்ணிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ ரொட்டேட் பண்ணி வெச்சிக்கோங்க இத ஓகேங்களா நமக்கு இந்த ரொட்டேட் பண்ணி வைக்கும்போது இங்க லைன்ஸ் வந்து ஜாயின்ட் ஆன மாதிரி வேணும் சோ ஜாயின்ட் ஆற அளவுக்கு நீங்க என்ன பண்ணிக்கோங்க ரொட்டேட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க சரிங்களா இப்போ レッド கலர் வேணும்னா レッド கலர் கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் இல்ல Blackலயே வேணும்னா இங்க போய் நாம என்ன பண்ணிக்கலாம் Black கலரை ஃபில் பண்ணி வெச்சிக்கோங்க இப்போ நமக்கு கலர்ஸும் தெரியாது டிஃபரன்ஸ் அவ்வளோக்கா சரிங்களா இப்போ ஆரஞ்சு வேணும்னா நான் ஆரஞ்ச் கூட வெச்சுக்கலாம் இல்ல டபுள் கலர்ஸ் வேணாலும் நீங்க கிரேடியன்ட் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்ப நடுவுல மட்டும் நமக்கு கேப் இருக்கு பாத்தீங்களா அதுக்கு என்ன பண்ணனும் அப்படினா ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ஜெக்ட்ட செலக்ட் பண்ணிக்கோங்க இந்த லைன்ல போயிடு செலக்சன் டூல்ல டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படினா நமக்கு ஓவர் பார்ட்டா தனியா செலக்ட் ஆகும் இது செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன் அப்படினா பென் டூல்ல என்ன பண்ணலாம் இந்த லைன்ஸை வந்து ஜாயின் பண்ணி வெச்சுக்கலாம் இங்க ஒரு லைன் ஜாயின் பண்ணி விட்டுருங்க அதே மாதிரி இங்க இருந்து ஒன்னு जॉइन पड़ो
ஜாயின் பண்ணிட்டு இதுக்கான கலர் வந்துட்டு நீங்கள் இதே கலர் கொடுத்தாலும் சரி, இல்லை இதுக்கு வந்து டார்க் ரெட் ஆரஞ்சு மாதிரி கொடுத்தாலும் சரி ஓகேங்களா. கொடுத்துட்டு இதுக்கான ஸ்ட்ரோக் வந்து நீங்கள் எடுத்து விட்டுடுங்க. எடுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உள்ளார மட்டும் இன்னொரு கலர் ஃபில் ஆகுன மாதிரி எஃபெக்ட் வரும் ஓகேங்களா. இதே மாதிரி மற்ற எல்லாத்துக்கும் கலர்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி டபுள் கலர்ஸ் கொடுத்து நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நார்மலாக இருக்கிறத நம்ம இதுக்குள்ளே ஃப்ளவர்ஸ் வர மாதிரி இன்னும் எஃபெக்டிவாக வேணும்னா நம்ம அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ உங்கள் சிஸ்டம்லேயே இமேஜஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா விண்டோஸில் போயிட்டு இங்கே சிம்பிள்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை எடுத்துக்கோங்க ஓகேங்களா. சிம்பிள்ஸ் நம்ம கிளிக் பண்ணி நமக்கு ஒரு பேனல் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இங்கே பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சிம்பிள் லைப்ரரிஸ் மெனுன்னு. அதில் போய் என்ன பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே நமக்கு என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஆரோ மார்க்ஸ் வர மாதிரியோ இல்லை செலிப்ரேஷன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்கே செலிப்ரேஷன் மாதிரியே இமேஜஸ் வந்திருக்கும் சரிங்களா. இதே வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை இப்போ நான் ஃப்ளவர் மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு ஃப்ளவர் டிசைன்ஸ் வரும். நமக்கு வந்து நம்ம போட்டு இந்த ஃபேனுக்கு வந்துட்டு நம்ம எந்த மாதிரி ஃப்ளவர் வேணுமோ நம்ம கொடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ இந்த மாதிரி ஃப்ளவர் கொடுத்துருக்கேன், இப்போ ஒயிட் கலர் ஃப்ளவர் இது எடுத்துக்கோங்க. எடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன், கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி நமக்கு இங்கே ஃப்ளவர் வந்துடும் சரிங்களா. இது என்ன பண்ணிக்கோங்க, சைஸ் பெருசாக வேணால் பெருசாக வச்சுக்கோங்க, இல்லை சின்னதாக வேணும் அதுக்கேற்ற மாதிரி சின்னது பண்ணிக்கோங்க ஓகேங்களா. இதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ நமக்கு இது டார்க்காக இருக்குது, நமக்கு இதோடைய ஒப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா நம்ம கம்மி பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா இந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே டிரான்ஸ்பரன்சின்னு இருக்குது பார்த்திங்களா, அதில் போய்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே ஒப்பாசிட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு 20 அந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு இன்னும் டார்க்காக வேணுன்னா இங்கே என்ன பண்ணிக்கோங்க, இந்த ஒப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க சரிங்களா. இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இங்கே ஒப்பாசிட்டி கொடுத்துக்கலாம். இப்போ நான் 15 கொடுத்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இதை விட இன்னும் கம்மியாக வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இங்கே வேல்யூஸ் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துக்கோங்க ஓகேங்களா. இப்போ கொடுத்ததுக்கு அடுத்து நான் என்ன பண்ணுறேன், சேம் இதே மாதிரி காப்பி எடிட்டில் போயிட்டு காப்பி அப்படிங்கிறத கொடுக்குறேன். மறுபடியும் எடிட்டில் போயிட்டு பேஸ்டின் ஃப்ரண்ட்டுன்னு கொடுத்தா அதே ஆப்ஜெக்ட் நம்ம காப்பி வந்துடும். நம்ம கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணோம் அப்படின்னா ஒப்பாசிட்டி குறைஞ்சே நமக்கு வந்திருக்கும் சரிங்களா. இதுக்கு அடுத்தது இப்போ இங்கே ஏதாவது ஒரு பிக்சர்ஸ் வேணும் அப்படின்னா அதே மாதிரி சிம்பிள்ஸில் போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது பிக்சர்ஸ் வேணுன்னாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ளவரையும் எடுத்துருக்குறேன், எடுத்துகிட்டு இங்கே வேறு ஏதாவது வேணும் நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஃப்ளவர் வேணுமோ செலக்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதோடைய ஒப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. இது ரொட்டேட் பண்ணுறதா இருந்தாலும் செலெக்ஷன் டூலே நமக்கு ரொட்டேஷன் ஆப்ஷன் இருக்கும், நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிவிட்டு இங்கே கம்மியாக வச்சுக்கோங்க ஒப்பாசிட்டி. இப்போ நான் 15 கொடுத்துருக்கேன். இதே மாதிரி வேணுன்னா உங்கள் கீபோர்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ட்டுன் இருக்கும், ஆல்ட்டை கிளிக் பண்ணி கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க ஓகேங்களா. இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா சைனீஸ் ஃபேன் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா www.tutorials.com விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸை பார்த்துட்டு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.